ஐயா, நான் தாம்பரம் மாநகராட்சியில் 55வது வார்டிலே 4வது மண்டலத்திலே பாரதி நகர் பழைய பெருமத்தூர் 4வது தெருவில் வசிக்கிறேன் ஐயா. எங்கள் வீடு நம்பர் 12. நேற்று போன கரண்ட் இது வரைக்கும் வரவில்லை ஐயா. ரெண்டாவது, எங்கள் வீட்டில் நேற்று இப்போ இருந்துலேருந்து தண்ணி போக இதுவரையில் தண்ணி யாரும் வந்து சரியாக எடுக்கலை. நாங்களும் வந்து ஹெல்ப்லைன்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தோம். அவங்களும் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. எங்கள் கவுன்சிலருக்கும் சொன்னோம், வர இருக்க மாட்டார். எங்கள் தொகுதி எம்எல்ஏக்குன்னு சொன்னோம், அவரும் ஒன்றும் வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாரு. நீங்கள் வேணால் பாருங்கள், எங்கள் வீட்டை சுற்றி எவ்வளோ தண்ணி இருக்குது. இப்படி எங்கள் வீட்டை சுற்றி நான் இதை பாருங்கள், என் பக்கத்தில் வந்து வயதான பாட்டியும் தாத்தாவும் இருக்கிறாங்க. அவங்க வந்து கூட அவங்கள வந்து எங்கே அனுப்புறது கூட முடியாது. ஏன்னா வந்து தண்ணி போகிறதால அவங்க போக முடியாத கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, நேற்றுலேருந்து நாங்கள் சாப்பாடு கூட கிடையாது, தண்ணி கிடையாது, மின்சாரம் கிடையாது. கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இது யார் வரையும் இப்போ டைம் வரைக்கும் இது வரைக்கும் 4 மணி ஆகும், 3 மணி ஆகும் போது ஒருத்தரும் வந்து இது பண்ணல. அதனால் நீங்கள் தயவுசெய்து இந்த கோரிக்கையை மேலிடத்துக்கு சொல்லி, முதலமைச்சரோட அன்பாக சொல்லி, அதுக்கு மேற்கொண்டு யார் நடவடிக்கைகளும் நடக்க வச்சு எங்களுக்கு தண்ணியையும் மின்சாரத்தையும் கொடுத்து இந்த தண்ணியெலாம் கிளியர் பண்ணி எங்களுக்கு நல்லா இருக்க முடியாது செய்கிறேன். ஆமாண்ணே. இப்படிக்கு மக்களுடைய பாரதி நகர் 4வது தெரு பரணம் வீட்டிலேருந்து மக்கள் நல்லா விரும்பி பேசுகிறேன் ஐயா. என் பெயர் ஸ்டாலின் குருமூர்த்தி.